இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்த பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதாவது விக்கல் வரையில நம்மள யாராவது நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? கேட்கல எல்லாருமே கண்டிப்பா சிரிச்சுட்டு இது பொய்ன்னு தான் நினைச்சிருப்போம். ஏன்னா விக்கல் வர்றதுக்கும் நம்மள யாரோ நினைக்கிறதுக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும். அதுக்கும் பதில் இருக்கு. ஆக்சுவலா விக்கல் வரையில நம்மளை பத்தி யோசிக்காததுன்றது ஒரு பியூர் சான்ஸ் தான். மேபி அவங்க நம்மளை பத்தி கோஇன்சிடென்ஸ் எல்லாம் யோசிக்கலாம், அப்படி இல்லைன்னா யோசிக்காமலையும் போலாம். அப்படி இருக்கல ஏன் பெரியவங்க அப்படி சொல்றாங்க அப்படின்னா அது எதுக்காக சொல்றாங்கன்றது சரியா தெரியல அப்படின்னாலும் இதுக்கு பின்னாடி ஒரு சயின்டிபிக் ரீசன் இருக்கு. சப்போஸ் நமக்கு விக்கல் வரையில நம்மள்ட்ட யாராவது உங்களை பத்தி யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட வந்து சொன்னாங்க அப்படின்னா நமக்கு விக்கல் மேல கான்சென்ட்ரேஷன் இருக்குமா? கண்டிப்பா இருக்காது இல்லையா? யாரு நம்மளை பத்தி யோசிக்கிறாங்க, எதுக்கு நம்மளை பத்தி யோசிக்கிறாங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் வரும் இல்லையா? சோ ஆட்டோமேட்டிக்கா நமக்கு அந்த விக்கல் மேல இருக்க கான்சென்ட்ரேஷன் கொஸ்டின்ஸ் மேல திரும்பும் இல்லையா? சோ ஆட்டோமேட்டிக்கா விக்கல் நின்றும் இல்லையா? சோ சயின்டிபிக் ரீசன் தான் பெரியவங்க சொல்றாங்க அப்படின்றதுனால அலட்சியமா விட்டுறாதீங்க. ஓகேவா?